நீங்கள் அடிங்க. பண்ணுறோம் இல்லை முடிஞ்சிட்ட பிறகு வரேன்னு சொல்கிறான் பார்த்தா சேர்த்துக்கு கலக்கு ஒன்றா போட்டு அந்த இது இல்லை இப்படி இதில் கிரேவி மாதிரி பண்ணிடலாம். சரி நீ போ, இது எடுத்துன்னு போ. என்னடா திருப்பதி அதே மீன் எடுத்துன்னு நல்லா இருக்கும். கலக்குறியா? இதெல்லாம் எடுத்து தண்ணி ஊற்றுறியா? ஓ அதே வரலாம். கிரேவி தானே? கிரேவி தான். அதுக்கு சரி வேணாம் வேணாம் சாப்பிடுங்க. வேணாம் வேணாம் எடுத்து பணம் திட்டுவோம் அதானே. வேணாம் வேணாம் ஊர்லலாம் சொல்ல மாட்டேன். இப்படி கொக்கட்டா இப்படி கொக்கட்டா அது எடுத்துலாம். ஆச்சுல தண்ணி எடுத்தா கார்த்து தண்ணி சொல்கிறேன் இல்லை நீடா கழுவிட்டாரா? டேய் அப்படின்னா மசாலா போட்டா அப்படியே கொதிக்க வச்சிடலாம். பண்ணி கருவு எல்லா பேரும் எல்லாம் ஒலிட்டு தெய்வம் என்ன பிடிக்குது ஏய் சு சு இறம வாட்டர் எடுத்து போட்டு நல்லா கறி வேணும் இதெல்லாம் மண்ண கூட சாப்பிடலாம். என்ன எடுத்துனா அவ்வளோதான் இருக்குது. எடுத்து ஓனா இருந்தீங்கன்னா நான் சரக்கு அடிக்கும்போது ஒரு லுக்கை விட்டுருவேன். பீர் எடுத்து போட்டுக்கிறேன் பின்னாடி. அப்படிதான் குடிக்கலாம் பார்த்தேன். கடை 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 இப்போ குடிக்க அந்த அந்த துணி மேலே எடுப்போம் எடு இப்போ குடிட்டா ஏய் வட்டா மாதிரி அடிக்கக்கூடாது. இந்த பாரு ஒரு லிட்டர் ஜூஸில் போச்சிடாமா 3 பேர் டேய் யாரா இருக்கு குடிக்கிறதுக்கு வாடா இயற்கை பயமா என்ன குடிச்சு காலு தலை வேகுது. யாருக்கு வேணுமோ சொல்லுங்க. இல்லை அது கோழி ஈரல் தான். பா இதுதான்ப்பா நல்லா வாசனையாக இருக்குது. அதாத்த விட
வர மாட்டேதா எங்க தண்ணா டேய் இங்க பாரு மட்டும் பார்த்தா லெக் உனக்கு தான் கொடுத்தேன் அது வரைக்கும் நான் சொன்னேன் காஞ்சே போயிடுச்சு அதுலேயும் பாதி இவனுக்கு கொடுத்தேன் பாதியா ஏ பாதி ஒரு வாய் விட்டு பெருசா பெருசாவா 1000 ரூபாய் விட்டுறல வாங்கி போட்டுக்கோ இப்படி வயசு வரக்கூடாது அதுதான்